ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நெஞ்சு சளியை சுத்தமாக நீக்கக்கூடிய ரொம்ப காரசாரமான ரொம்ப டேஸ்டியான நண்டு சூப் செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு சட்டி எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது மூணையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, உளிச்சு வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியா, ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் சோம்பு போட்டதும், சோம்பு பொரிஞ்சதும் நம்ம அறுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 தக்காளி சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆனதும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா இந்த நண்டோட எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சுவைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த நண்டு முங்குற அளவுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது சூப்புங்கிறனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பொடி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நல்லா கம்மன்னு வாசமான ரொம்பவே டேஸ்டியான நண்டு சூப் ரெடி ஆயிரும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. சளி இருந்தாலும் சுத்தமாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.